ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டிஎன்யூஎஸ்ஆர்பியில் கேட்குற முக்கியமான கொஸ்டின் வர டாபிக் தான் பார்க்க. மராத்தாஸ் இருப்பாங்க, அவங்கள பற்றி வர முக்கியமான கொஸ்டின்ஸ் மட்டும்தான் வந்து இந்த டாப்பிக்கில் நான் சொல்கிறேன். மராத்தாஸில் வந்து நம்மளுக்கு சிவாஜி பற்றி தான் கேட்பாங்க. ஸோ வந்து சிவாஜி பற்றி தெரிஞ்சுக்கிட்டாலே நம்மளுக்கு டிஎன்யூஎஸ்ஆர்பி அளவுக்கு போதும். இதில் வந்து முக்கியமான பாயிண்ட் மட்டும் நான் சொல்கிறேன். சிவாஜி வந்து எங்கே பிறந்தாருன்னு கேட்பாங்க கொஸ்டின். அது வந்து சிவனேரி ஃபோர்ட், அதாவது சிவனேரி கோட்டையில் தான் வந்து சிவாஜி பிறந்திருப்பார். அவங்க அப்பா பேர் வந்து ஷாஜி போன்ஸ்லே, அம்மா பேர் ஜிஜாபாய். சிவாஜியோட கார்டியன் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாதாஜி கொண்டதேவ். கார்டியன்னா அவங்கள எடுத்து வளர்க்குறவங்கள தான் வந்து கார்டியன் சொல்லுவோம். தாதாஜி கொண்டதேவ் தான் வந்து சிவாஜிக்கு வந்து கார்டியனாக இருந்தார். சிவாஜி, இது வந்து முக்கியமான கொஷினு. சிவாஜி அவையில் தான் வந்து அஷ்டபிரதான் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வச்சுருந்துருப்பார். இதில் வந்து 8 மினிஸ்டர் இருப்பாங்க. இந்த 8 மினிஸ்டர் கொண்ட அவை வந்து அஷ்டபிரதான் அவர் வந்து அழைப்பார். சிவாஜியோட பையன் பேர் வந்து சாம்பாஜி. இப்போ நான் சொன்ன இந்த அஞ்சு பாயிண்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸோ இதை பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ மராத்தாஸ் பற்றி அப்புறம் என்ன கேட்கலான்னா, இந்த ஆட்சியாளர்கள் வரிசையை வந்து கேட்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சிவாஜி இருந்திருப்பார், அதுக்கப்புறம் அவரோட பையன் சாம்பாஜி இருப்பார், அடுத்தது ராஜாராம் இருப்பாங்க, அடுத்தது வந்து சாகு இருப்பார். அதே மாதிரி இது சாகுக்கு அப்புறம் வர்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேஷ்வா, அதாவது அமைச்சர் தான் வந்திருப்பார், பாலாஜி விஸ்வநாத். இவர் தான் வந்து ஃபஸ்ட்டு பேஷ்வா வந்து அரசவை ஏறியிருப்பார், பாலாஜி விஸ்வநாத். இது ஒரு முக்கியமான ஒரு கொஷின். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.